ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். என்னடா ட்ரீயை காமிக்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இது எங்கள் பேக்யார்டில் இருந்த ட்ரீ தான். இதில் வந்து ஒரு குருவி கூடு கட்டியிருக்கு பாருங்கள். 3 முட்டை வச்சுருக்கு. அதில் நானும் ரொம்ப நாள் சத்தம் கேட்டுகிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தப்போ தான் அதில் வந்து முட்டை விட்டுருக்கதே நான் பார்த்தேன். நான் கொஞ்ச நாள் கழித்து செக் பண்ணாமே விட்டுட்டேன். அதில் வந்து சத்தம் கேட்டுகிட்டே இருந்தது, குருவி சத்தம். பார்த்தா 2 குருவி மட்டும் குட்டியாக பிறந்துருந்துச்சு. ஒரு முட்டை பொரியவே இல்லை, அப்படியே தான் இருந்தது. மீதி 2 குருவி மட்டும் தான் கண்ணே முழிக்கல, வெறும் ஸ்கின் மட்டும் தான் இருந்தது மேலே. இது ரொம்ப ஹைட்டில் இருக்குது, என்னாலையும் இப்படி தான் பார்க்க முடியும். நேராகவே நானும் பார்க்கவே முடியல. நம்ம வர சத்தத்தை கேட்டு அந்த குருவி வந்து அவங்க அம்மா தான் ஃபுட்டு ஊட்டுதுன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. நான் அப்புறம் விட்டுட்டு போயிட்டேன். அவங்க அம்மா வந்து தான் அதுக்கப்புறம் ஊட்டி விட்டுட்டு இருந்துச்சு ஃபுட்டை. கொஞ்ச நாள் கழித்து வந்து பார்த்தப்போ பார்த்திங்கன்னா அதோட ஹேர்லாம் நல்லா வளர்ந்துருந்துச்சு, கனல்லாம் நல்லா முடிச்சிருச்சு பாருங்கள். ஓ, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்லா பெருசாகவும் ஆயிடுச்சு குருவி. இது வந்து கீழே விழுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன், வீடியோ எடுத்துகிட்ருக்கு. அவங்க அம்மா வந்து என்னை மிரட்டிட்டு போகுது பாருங்கள், எப்படி என்னை மிரட்டுதுன்னு. அதுங்களுக்கு பேச தான் தெரியல, தவிர இது எல்லாமே தெரியுது. நான் இன்னும் இந்த குருவியை தூக்கிட்டு போயிடுவேன்னு நினச்சிட்டு இருந்துச்சு அவங்க அம்மா. என்னை இப்படி கொத்திருமா அது சொல்லிகிட்டே இருக்குது பாருங்கள். நான் அந்த சைட் போயிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குருவியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிகிட்ருக்கோம் அவங்க அம்மா. அதுக்கப்புறம் சும்மா அந்த சைட் போனால் கூட எனக்கு கொத்துறது தான் வேலை இந்த குருவிக்கு. நான் ஒன்றுமே அதை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் அதுங்க எல்லாம் பெருசாகி அதுங்க பாட்டுக்கு பறந்தே போயிடுச்சுங்க. எல்லா குருவியும் பறந்துருச்சு. ஆனால் ஒரு முட்டை மட்டும் அங்கேயே தான் இருக்குது. 2 முட்டை தான் பொரிஞ்சுது, ஒரு முட்டை பொரியவே இல்லை. ஸோ அங்கேயே தான் இருக்குது அந்த முட்டை, இன்னமும் அந்த மரத்தில் பத்திரமா இருக்குது மேலே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.